3 டேஸ்ல அம்மாக்கு பர்த்டே வரப்போகுது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி ஒரு gift சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கஸ்டமர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நம்மள்ட்ட இருக்க ஆப்ஷன்ஸ் மேக்னெட்ஸ் அண்ட் கீ செயின்ஸ் எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். அப்பதான் அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சது. அவங்களோட சின்ன வயசு போட்டோ, அம்மா அவங்கள ஹோல்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரியும், அவங்க சிஸ்டர் அவங்க அம்மா தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரியும் போட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இமேஜஸ்ல நம்ம என்ஹான்ஸ் பண்ணிட்டு பெஸ்ட் குவாலிட்டியில நம்ம சீக்கிரமாவே டெலிவரி பண்ணிட்டோம். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்தது, எமோஷனலா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பாசிட்டிவான ஃபீட்பேக்கும் கொடுத்திருந்தாங்க. இதே மாதிரி நானும் என்னோட அப்பா அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறேன். நீங்களும் உங்க பேரண்ட்ஸ்க்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா DM பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.